ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஹீரோ எலக்ட்ரோ சேனல். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்றதை நீங்கள் தம்ப்நெயிலும் பார்த்துருப்பீங்க, ப்ளஸ் இன்ட்ரோ வீடியோலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, பட்டாசு தட்டி தான் பண்ண போகிறோம், அதுவும் சவுண்டு வர மாதிரி பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சது எல்லாமே சவுண்டு இல்லாமல் தான் செஞ்சுருப்போம். ஸோ மேலே போய்ட்டு விரியும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுண்ட் எஃபெக்ட் ப்ளஸ் மேலே போய்ட்டு அந்த பட்டாசு எஃபெக்ட் எப்படி வருமோ ஸோ எல்லாமே சேமாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக தான் கீழே இருக்க இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நீங்கள் மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பல்ப்லாம் யூஸ் பண்ணலாம், ஸோ நான் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராது மாதிரி இந்த வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். ஸோ அடுத்து நம்ம டேட்டாவை பற்றி பார்க்கலாம். ஸோ இதுதான் அதுக்கான யூஸ் பண்ணுற டேட்டா. ஸோ வழக்கமாக எல்லா டேட்டா மாதிரி தான், இதில் எதுவும் பெருசாலாம் இல்லை. ப்ளஸ் மைனஸ் கொடுக்குறீங்க, டேட்டா வரை எடுக்கிறீங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும். ப்ளஸ் இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆடியோ ஜாக் பின் இருக்குல்ல, ஸோ அதில் நீங்கள் அந்த பின்னை எடுத்து அந்த டேட்டாவில் இன்செர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆடியோ அவுட்புட்டாக எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த சாக்கெட் கொடுத்துருக்காங்க, ஆடியோட சாக்கெட் அந்த இடத்துல இருக்க பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் இன்செர்ட் பண்ணி நீங்கள் ஆம்பிளிஃபயருக்கோ இல்லை வேறு ஏதாவது டிவைஸ்க்கோ நீங்கள் கனெக்ட் பண்ணி ஸ்பீக்கர் லைனுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஒரு கம்பி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் 16 கம்பி கட் பண்ணணும். இதோட ஹைட்டு 4 அடி. இது 6 mm கம்பி. இது ஒரு சில பெரிய கடையில் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இப்போல்லாம் இந்த மாதிரி 6 mm கம்பி யாரும் வாங்குறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கடையை பார்த்து வாங்கிக்கோங்க. லோக்கலில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 6 mm கம்பி வாங்கிட்டு அதை ஒரு 16 கம்பியாக நான் கட் பண்ணிக்கோங்க. ஒரு 3லேருந்து வாங்கிட்டு வந்தேன் வேறு ஒரு யூஸுக்காக. ஸோ அதை வந்து ஒரு 16 கம்பியை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். ஸோ அது எல்லாமே கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே சேர்த்து வச்சு வெல்டு வைங்க. ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி 16 கம்பியும் சரிசமமாக வச்சுட்டு கீழே வெல்டு வச்சுக்கோங்க. வெல்டு வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்து ஒரு 1.5 இன்ச் பைப்போ இல்லை 1 இன்ச் பைப்போ ரவுண்ட் பைப்போ வாங்கிட்டு அதுக்குள்ளே சொருகி நீங்கள் வெல்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு வந்து நான் இன்னும் நிறைய கம்பி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய கம்பி யூஸ் பண்ணக்கூடாது தான். ஸோ எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படின்னு, எவ்வளோ பல்ப் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கம்பி வாங்கிட்டு உள்ளே வச்சு வெல்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அவர் பண்ணுறாரு பாருங்க. ஸோ அதை வந்து தட்டி அதை கொஞ்சம் பட்டையாக பண்ணி அதுக்குள்ளே வச்சு கம்பியெல்லாம் வெல்டு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, நான் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செய்யுங்க, ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றியும் வெல்டு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி உள்ளெல்லாம் வெல்டு வச்சுட்டு பர்ஃபெக்டாக கொடுத்துட்டாரு. அடுத்தது வந்து வளைக்கிறத பொறுத்தவரையும் நாம் சொல்கிற மாதிரி தான். ஸோ எப்படி சொல்கிறது, இந்த பட்டாசு மேலே போய் வெடித்தா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி எவ்வளோக்கு பெண்டு வேணுமோ அந்த மாதிரி நாம் பார்த்து வளைக்கிறதா. நான் 16 கம்பி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வளைச்சிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காட்டுறேன். சும்மா அப்படி தட்டி தட்டி வளைச்சா போதும். ஸோ வளைச்சிட்டுக்கு அப்புறம் அந்த உள்ளெல்லாம் வெல்டு வச்சுக்கோங்க. அந்த வளைச்ச இடத்துல இருக்குது பாருங்கள். ஸோ அதெல்லாம் வந்து உள்ளெல்லாம் வெல்டு வச்சுக்கோங்க. நான் அது எல்லாமே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படின்றது எல்லாமே. ஸோ இதை வந்து தூக்கிட்டே வர முடியல, வண்டி வச்சு டூ வீலரில் கண்டிப்பாக தூக்கிட்டு வர முடியாது. இதை ஒரு ஆட்டோ வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தோம். டூ வீலரில் மட்டும் உங்களால் கண்டிப்பாக தூக்கிட்டு வர முடியாது. ஓகே, இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்டு ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம இதுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு பல்பை வந்து மேலே ஏற்றுறது தான். ஸோ அது என்னன்றது அடுத்தது பார்க்கலாம். ஓகே, அடுத்தது எத்தனை செட் ஃபிக்சல் எல்இடி யூஸ் ஆகுதுன்னு பார்த்தலாம். இதுக்கு மொத்தம் 5 செட்டு தேவைப்படும். 5 செட்டில் கொஞ்சம் மீறும் நான் சொல்கிறேன். ஒரு எஸ்எம்பிஎஸ் டேகு ப்ளஸ் அது ப்ளஸ் மைனஸுக்கும் டேட்டாக்கும் ஒயர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் வந்து அதோட டேட்டா. ஸோ அதில் ஒரு ஃபீமேல் அதாவது மெயில் பின்னை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவுட்புட் எடுக்கிறதுக்காக தெரியுது பாருங்கள் மேலே. அடுத்தது ஹீட் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். ஹீட் ஸ்லீவோட கன்னு சாரி. ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் அவுட்புட்டு நம்ம வெல்டு வச்சு இல்லையா அந்த 16 கம்பி. ஸோ இந்த கம்பி தான் அதெல்லாம் வந்து துருவெல்லாம் தேய்ச்சி ப்ரைமர் ஒரு கோட்டிங் அடித்து அதுக்கு மேலே ஒரு பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்காரு. நான் இதுக்கு பெயிண்ட் அடிக்கல. ஸோ எங்கள் அப்பா தான் ஹெல்ப் பண்ணார். கம்பி வாங்கினதுலேருந்து இதுக்கு வெல்டு பண்ணது ப்ளஸ் அது வெல்டு பண்ணி டூ வீலரில் எடுத்துகிட்டு வர முடியல, அது ஒரு பிக்கப்பில் தான் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு அவர் தான் ப்ரைமர் கோட்டிங் அந்த துருவெல்லாம் தேய்ச்சி பெயிண்டெல்லாம் அடித்து வச்சார். என்னால் காலேஜ் போயிட்டு இருக்கனால இந்த ஒர்க்கை பார்க்க முடியல. சரி, நீங்கள் எல்லாம் செஞ்சு வைங்க, நான் வந்து லீவில் வந்து பல்ப் ஏற்றி செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்றத மட்டும் தான் நான் பண்ணுறேன். அடுத்து வந்து ஃபிக்சல் எல்இடி எடுத்துகிட்டு 10 பல்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் 15 பல்பு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ நான் ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் 15 பல்பு போடும்போது இன்னும் கொஞ்சம் கம்பியெல்லாம் நீட்டமாக போயிடும். அதனால் எனக்கு 10 பல்பு போதுன்றனால நான் ஒரு 4 அடி வச்சேன். 4 அடி வச்சா ஓகே தான். ஸோ அந்த வெல்டு வைக்கிறதெல்லாம் போகும் அப்படின்றனால 4 அடி வச்சுட்டு 10 பல்பு கட் பண்ணுறேன். நீங்கள் போட்டிங்க அப்படின்னா 15 பல்புக்கு மேலே போட முடியாது. இதில் வரது அவ்வளோதான். கீழே இருந்து 50 பல்பும் மேலே வந்து ஒரு இதுக்கு 15 பல்பு அந்த மாதிரி நீங்கள் 16 போட்டுக்கலாம். ஸோ அதனால் நான் வச்சது 10 பல்பு
பல்ப்பு தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்பியெல்லாம் நீட்டமாக போயிடும் அப்படின்றனால வச்சேன். நீங்கள் 3 இன்ச்சு பல்ப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலே கூட நீங்கள் ஆவரேஜாக பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு 5 இன்ச்சு போதும். ஏன்னா மேலே போய்ட்டு வெடியும் போது அங்கங்கே வெடிக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்றனால போட்டேன். நீங்கள் 3 இன்ச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் 5 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் 10 பல்ப்பு ஒரு செட்டில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே காட்டுறேன் பாருங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம். அடுத்தது ஒரு செட் ஃபிக்ஸல் லைட் எடுத்துகிட்டு கீழேருந்து மேலே வரையும் போகணும் இல்லையா, அதனால் ஒரு செட்டு ஃபுல்லாக நீங்கள் டேக் அடிச்சுக்கோங்க. நீங்கள் ரோப் போட்டு டேக் அடித்தாலும் ஓகே தான், இல்லை அப்படியே டேக் அடித்தாலும் ஓகே தான். நான் அப்படியே டேக் அடித்து வைக்கிறேன். அதாவது எனக்கு ஒரு 50 பல்ப்பு தேவை இல்லையா, எனக்கு கீழேருந்து மேலே வரையும் போயிட்டு மேலே போயிட்டு விரியணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு 50 பல்ப்பை டேக் அடித்து வச்சுக்கிறேன். கீழேருந்து மேலே வரையும் போதும் இல்லையா, அது 50 பல்ப்பு தான் வைக்கணும். அதாவது ஒரு செட்டு தான் வைக்கணும். அதுக்கு மேலேயும் வைக்காதீங்க, அதுக்கு கம்மியாக வைக்காதீங்க. ஏன்னா அந்த சவுண்டோட மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருக்காது. 50 பல்ப்பு தானத்துக்கு அப்புறம் தான் சவுண்டு வரும். அதனால் நீங்கள் அந்த இடத்துல 50 பல்ப்பு வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இடத்துல போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். அடுத்து வந்து நம்ம 10 பல்ப்பு கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அது எல்லாமே ப்ளஸ் மைனஸு சின்னதாக தான் இருக்கும். அது டேட்டா வரும் சின்னதாக தான் இருக்கும். அதுக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒயரை ஆட் பண்ண போகிறோம். இப்போ ப்ளஸ் மைனஸுக்கும் ப்ளஸ் டேட்டாக்கும் எல்லாமே கொஞ்சம் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே முறுக்கி சால்ட்ரு வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்லீவ் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கிறதுக்காக அந்த ஸ்லீவுக்கு மேலே ஒரு ஸ்லீவை போட்டு அந்த மாதிரி ஒரு 16 ரெடி பண்ணி வைக்க போகிறேன். நம்ம கட் பண்ணோம் இல்லையா 16 செட்டு. இங்கே தெரியுது பாருங்கள், ஸ்லீவுக்கு மேலே ஸ்லீவை போட்டு ப்ளஸ் மைனஸ் தனியாகவும் ப்ளஸ் டேட்டா ஒரு தனியாகவும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி 16 செட்டும் ரெடி பண்ண போகிறோம். ஓகே, இது எல்லாமே முடிஞ்சிட்டுக்கப்புறம் இப்போ அந்த 10 பல்பை சால்டர் பண்ணி வச்சோம் இல்லையா ப்ளஸ் மைனஸ் டேட்டாலாம், அது எல்லாமே இப்போ அந்த கம்பியில் வந்து டேக் அடிக்க போகிறோம். ஸோ ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக டேக் அடிக்க போகிறோம். இது நீங்கள் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே தான், இல்லை கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே தான். என்ன கேட்டிங்க அப்படின்னா மேலேருந்து வச்சுக்கோங்க. பல்பெல்லாம் கீழே பார்த்த மாதிரி வைங்க. அதாவது கம்பிக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா மேலே போய் வெடியும் போது கம்பிக்கு மேலே இருந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் லைட் தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் எல்லாமே கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இது நான் ஃபஸ்ட்டில் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் திருப்பிட்டேன். டேகு தானே, அதனால் எல்லாமே கீழே வர மாதிரி திருப்பிட்டேன். ஓகே, இந்த மாதிரி தான் நீங்கள் டேக் அடிக்க வேண்டியது இருக்கும். இன்னும் கூட அந்த பல்பை மேலே தூக்கி வச்சுருக்கலாம். ஸோ நீங்கள் வைக்கும் போது அந்த பல்பு கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கோங்க. கீழே வந்து பாருங்கள் ப்ளஸ் மைனஸ் தனியாகவும் அது டேட்டா தனியாகவும் நம்ம எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி முறுப்போம். அதாவது 16 செட்டுக்கும் தனித்தனியாக ப்ளஸ் மைனஸ் முறுக்கிட்டு டேட்டா வேறு முறுக்க போகிறேன். அது எப்படின்றது பின்னாடி சொல்கிறேன். பல்ப் எல்லாமே நீங்கள் மேலே பார்த்த மாதிரி வச்சிடாதீங்க. தயவு செஞ்சு கீழே திருப்பி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா கீழேருந்து பார்க்குறதுக்கு பல்ப் அங்கே இடத்துல இருக்கிறது தெரியணும். அதே நீங்கள் கம்பிக்கு மேலே வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா பல்ப் வந்து மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரைட்னஸ் அந்த வெளிச்சமும் வரதில்லை. ஸோ அதனால் பல்ப் எல்லாமே நீங்கள் கீழே பார்த்த மாதிரி வைங்க. சென்ட்ரலில் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவுமே ஆனால் எந்த பக்கம் முன்னாடி இருக்குது அப்படின்றத பார்த்து வைங்க. ஓகே, வெற்றிகரமாக 2 கனெக்ட் பண்ணிட்டோம். இன்னும் 14 இருக்குது, கனெக்ட் பண்ணலாம். ஓகே, எப்படியோ ஒன்று நைட்டு 10 மணிக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையுமே டேக் அடித்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ அந்த கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சேர்த்தி ஒன்றா முறுக்கியிருக்கேன். ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சேர்த்தி ஒன்றா முறுக்கி டேட்டாவும் தனியாக ஒன்றா முறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு சிங்கிள் டேட்டாவும் இருக்கும்ல, அதை மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 50 பல்பு இருக்குல்ல அதில் லாஸ்ட்டாக டேட்டா வர முடியும். ஸோ அதை வந்து அந்த டேட்டா வர லிங்க் பண்ணிடுங்க. மீதி ப்ளஸ் மைனஸுக்கு தனியாக நீங்கள் கீழே எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த கீழேருந்து போகிற அந்த 50 பல்ப்லேயே தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ப்ளஸ் மைனஸுக்கு மட்டும் தனியாக ஒரு ஒயர் எடுத்துகிட்டு வந்து கீழே SMBSல கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரைட்னஸ் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் முடிச்சுக்கோங்க. பாருங்கள், தெரியுதா, டேட்டாவுக்கு நான் தனியாக அதை ஒரு ஒயரை மட்டும் கட் பண்ணி அந்த டேட்டாவோட முறுக்கிட்டேன். மீதி ப்ளஸ் மைனஸை நான் கீழே SMBSலேருந்து கொடுத்துக்கிறேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கீழே இருந்தே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க எரியுதா இல்லையா அப்படின்றது எல்லாமே. ஏன்னா நீங்கள் மேலே தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது எரியலை அப்படின்னா உங்களுக்கு ஃபால்ட் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கீழே ஒரு லைனை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் செக் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு இப்போ ஏதாவது கொம்போ இல்லை பைப்போ அதில் வந்து கட்டிட்டு மேலே தூக்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மெத்தட் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. இப்போ ஒன்று டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது கீழே 50 பல்பு போட்டுட்டு மேலே ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும், அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணுவோம் இல்லையா 10 ஒன்றுத்தில் 15 ஒன்றுத்தில் வச்சு பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் பண்ணலும் இல்லை. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் இப்போ காட்டின பார்த்தீங்களா அதுதான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சும்மா செக் பண்ணுறதுக்கு மட்டும் நான் எடுத்தேன்.
இதுதான் அதுக்கான வரைபடம். நீங்கள் கீழே டேட்டா லைன் கொடுத்தா போதும். ஸோ அதே மாதிரி அந்த 50 செட்டு முடியறதுக்கப்புறம் ஒரு டேட்டா லைன் வரும் இல்லையா, அதை கட் பண்ணி மேலேருந்து எல்லா டேட்டா ஒயரும் முறுக்கி ஒரு ஒயர் வச்சுருப்பீங்களா, ஸோ அந்த ஒயரில் முறிக்கோங்க. ப்ளஸ் மைனஸ் நார்மலாக நீங்கள் கீழே இருக்கிறது தனியாகவும் மேலே இருக்கிறது தனியாகவும் கொடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் நான் கொம்பு கட்டி தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் பைப்பு அந்த மாதிரி வேறு ஏதாவது போட்டுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் தமிழ். பாய்.